திரிவேணி சங்கமத்திலிருந்து சுமார் 5 மணி நேரம், அதாவது 170 கிலோமீட்டர் பயணித்து நாங்கள் அயோத்தி வந்தடைஞ்சோம். அயோத்தி நம்ம மதுரை மாதிரி ஒரு புராதனமான நகரம். அங்கே இருக்க வீடுகள், அந்த கோயில்கள் எல்லாமே ரொம்ப பழமையாக இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்போ நாங்கள் இறங்குனது ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல் தான் நினச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்தா நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது ஹோட்டல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு உள்ளே போய் பார்த்தோன்னே தான் எனக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. இது அயோத்தியோட ரயில்வே ஸ்டேஷன். ஆமாங்க, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமாக எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் கட்டியிருக்காங்கன்னு எனக்கு முதல் நாள் புரியலை. நான் அடுத்த நாள் காலை அந்த கோயிலை போய் பார்த்தப்போ தான் தெரிஞ்சு, கண்டிப்பாக அயோத்தி நகரத்துக்கு இவ்வளவு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் கண்டிப்பாக தேவை. ஏன்னா அயோத்தி கோயில் கட்டி முடித்ததுக்கப்புறம் இந்தியாவுடைய ஒரு பிரம்மாண்டமாக அது இருக்க போகுதுன்றதுக்கு எனக்கு எந்த ஐயப்பாடுமே கிடையாது. அப்படி கட்டி முடித்தப்போ தினமுமே லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வருவாங்க. அப்போது கண்டிப்பாக இவ்வளவு பெரிய ஒரு ரயில் நிலையம் கண்டிப்பாக தேவை. எவ்வளவு பிரம்மாண்டமாக அதை கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் எங்களுக்கு வரவேற்பு கொடுத்து எங்களுக்கு உணவு ரெடி பண்ணி கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போது அங்கே பாருவாகி அப்படின்னு ஒரு நாட்டுப்புற கலை நடந்துச்சு. அதாவது ராமாயணத்தை கலை மூலமாக வெளிப்படுத்துறது. இது அந்த ஊருடைய ஒரு பழமையான கலாச்சார நடனம். அது இப்போ அழிவுறும் நிலையில் இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நடனம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். சுமார் 10 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த நடனம் ஆரம்பத்தில் பார்க்க ரொம்ப சாதாரணமாக இருந்தாலுமே நேரம் போக போக ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. இந்த ஆட்டம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருந்த எல்லாருமே எழுந்து நின்று கை தட்டினாங்க. இது மூலமாகவே இந்த ஆட்டம் எவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். राम आए गए, देखो अवध नगरी राम आए गए। बोलो बजरंगबली महाराज की। आवा महावीर हनुमान आज दंगल के बीचे माँ, आवा महावीर महाराज आज दंगल के बीचे माँ, हे दंगल के बीचे माँ, हे दंगल के बीचे माँ, आवा महावीर महाराज आज दंगल के बीचे माँ, आवा महावीर महाराज आज दंगल के बीचे माँ। ஹலோ. இந்த நடனம் முடிஞ்ச முன்னாடி இங்கே பெண்கள்லாம் ஒரு பாடல் மாதிரி ஒன்று பாடினாங்க. இதுவுமே புராதனம் சம்மந்தப்பட்டது தான். இது நடந்துக்கிட்டு இருக்கிறப்போ நேரம் 11:30 மணி. ஆனாலுமே எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக அதில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த நேரம் போய் எங்களுடைய இரவு உணவை முடிச்சுட்டு இந்த இடத்த சுற்றி பார்த்தோம். அயோத்தி ரயில் நிலையத்தை சுற்றி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இந்த அயோத்தி ரயில் நிலையத்தில் இப்போ வெறும் 2 ட்ராக் தான் இருக்குது. அந்த 2 ட்ராக்குமே இருந்தாலுமே ஃப்யூச்சரில் இதை ரொம்ப விரிவுபடுத்த போகிறத சொல்கிறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு பெரிய ரயில் நிலையம் அமைச்சிருக்காங்க. இந்த ரயில் நிலையத்தில் ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயணிகள் தங்குறதுக்கான அறைகள் இருக்குது, அதிகாரிகள் தங்குறதுக்கான அறைகள் இருக்குது, லாக்கர் ரூம். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே உணவு அருந்துறதுக்கு 2-3 இடத்துல கேஃபேட்டேரியா வச்சுருக்காங்க. அங்கே நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இந்த ஹோட்டலோட பேர் ராயல் ஹெரிட்டேஜ். நைட் நேரத்தில் இந்த எல்இடி லைட்லாம் போட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் இந்த ரூமுக்கு சேர 1 மணி ஆகிடுச்சு. இந்த ரூமோட இன்டீரியர்ஸ் எல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சரி, எல்லாரும் போய் தூங்கட்டும், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இதை எக்ஸ்க்ளூசிவாக எடுக்கலாம், ஆள்லாம் யாரும் இல்லாமல் அப்படின்ட்டு 2 மணி வரைக்கும் காத்திருந்து இந்த வீடியோ எடுத்தேன். இது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நைட்டு படுக்க 3 மணி ஆனாலும் அதிகாலை 5:30 மணிக்கே எழுந்து ராமர் கோயில் நோக்கி கிளம்பிட்டோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அயோத்தி ரொம்ப புராதனமான நகரம். இங்கே இருக்க அந்த வீடுகள், இந்த ஏரியாலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது எவ்வளவு பழமையான நகரம் அப்படி சொல்லிட்டு. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போனோம். அங்கே கோயிலுக்குள்ளே மொபைல் கேமரா எதுவுமே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நான் இறங்கி போய் அங்கே இருக்க ஒரு செக்யூரிட்டிகிட்ட கேட்டு மொபைல் ஃபோன் மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கான பர்மிஷன் வாங்கிட்டேன். இங்கே ஏற்கனவே பல தீர்ப்புகளுக்கு அப்புறமா இந்த கோயில் கட்டுறதுக்கான அனுமதி கிடைச்சதுனால முழுக்க ஒரு மிலிட்ரி பாதுகாப்பு இந்த கோயிலுக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கப்பே இந்த கோயிலை பற்றிய வரலாற்றை பற்றியும் இந்த கடவுளுடைய அமைப்பை பற்றியும் எங்களோட வந்த விழா ஏற்பாட்டாளர் ஒருத்தவங்க விவரிச்சுட்டு வந்தாங்க. நாம பல்வேறு கோவில்களுக்கு போயிருப்போம், பல்வேறு இடத்துல கோவில்களில் போயிருக்கும் பொழுது சுவாமியை பார்த்திருப்போம். நம்ம ஊர்ல மாரியம்மனவோ அல்லது விநாயகரோ பார்த்திருந்தா கூட கொஞ்சம் உயரமா இருப்பாங்க. ஆனா இந்த சுவாமி இங்க குழந்தை ரூபத்துல இருக்காரு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா ஒரு ஜான் அளவுல தான் இங்க சுவாமி இருப்பாங்க. உங்களுடைய பார்வையில நீங்க ஒரு பெரிய கற்பனை வச்சுக்கிட்டு நம்ம சாமி எங்க தெரியலையே அப்படின்னு பார்க்க வேண்டாம். உங்களுடைய பார்வையை கொஞ்சம் உள்ள கருவறையில கீழே செலுத்தி பார்த்தீங்கன்னா சுவாமி தெரியும். குழந்தை ராமராக அங்க இருக்காரு. அனைவருக்கும் மகரம் அழகனின் அழகான வணக்கங்கள். இந்த காசி தமிழ் சங்கமம் ஃபங்க்ஷனில் இன்றைக்கி 4வது நாள். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்தியில் இருக்க ராமர் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. 2024ஆம் ஆண்டு இந்த கட்டுமான பணிகள்லாம் முடியும்னு சொல்லுவாங்க. இதில் அந்த கொடி பறக்கிற இடம் தெரியுது அவங்களுக்கு. அந்த கொடி பறக்கிற இடம் தான் பாபர் மசூதி இருந்த இடம். இந்த இடத்துல கரெக்டாக அந்த கொடி பறக்கிற இடத்துல பாபர் மசூதி இருந்திருக்கு. அது முழுமையாக இப்போ தகர்க்கப்பட்டு அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில், அதாவது நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு டெம்பரவரியாக இந்த பக்கம் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு குடில் மாதிரி அமைத்து அந்த இடத்துல ராமன் லக்ஷ்மணன் அவங்களோட அந்த குழந்தை ரூபத்தில் இருக்க ராமன் அவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ அதை பார்த்துட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி அரைவாசி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருக்கு. இன்னும் பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே அதை இதோட பார்வையிடுறதுக்காக எல்லாருமே பசங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் போய் அதையும் உங்களுக்கு காட்டிட்டு உங்களுக்கு நான் மேற்கொண்டு அப்டேட்ஸ் தரேன். இங்கே இந்த கோயில் குறித்த வரைபடங்கள் மற்றும் கட்டுமான பணிகள் குறித்த விவரங்கள் எல்லாத்தையுமே இங்கே ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தமிழர் ஒருத்தர் விவரிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ இங்கே மொத்தம் மொத்தம் 5 கோபுரம் இருக்கு. அப்புறம் ஒரு மெயின் கோபுரம் இருக்கு. ஸோ இங்கே மெயின் கோபுரம் தான் இங்கே இங்கே வரைக்கும் இதான் 161 அடி இருக்கு. நம்ம இருக்கிறது இங்க இருந்து கொஞ்சம் இன்னும் 1/2 மீட்டர் நம்ம ஃபைனலா மந்திரோட லெவல் வந்துடும். லைக் நம்ம கிரவுண்ட் நடக்கிற இடம் அங்க இருந்து 161 அடி இருக்கு. இது ஈஸ்ட் சைட், வெஸ்ட், நார்த், சவுத். ஸோ நம்ம கோயில் கட்டினதுக்கு அப்புறம் இங்க இருந்து வருவோம். இங்க இருந்து இப்போ ரோட் அங்க இருந்து வெளியே இருந்து ஸோ அங்க இருந்து டைரக்டா நம்ம ஈஸ்ட் சைட்ல இருந்து என்டர் ஆகும். நம்ம கோயில் போவோம். அங்க இப்போ உங்களுக்கு இங்க இருந்து தெரியும் நினைக்கிறேன். அங்க ஒரு கொடி இருக்கு, ஆரஞ்சு கலர் கொடி இருக்கு. ஸோ அங்கதான் மெயின் நம்ம ராம்லெல்லாம் அங்க வைப்போம். அங்கதான் கோயில் கர்ப்பகிரியும் அங்கதான் இருக்கு. அதான் மெயின் கர்ப்பகிரி அங்க இருக்கு. ஸோ இப்போ எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஜான்ல இருந்து இது எக்ஸ்கவேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். எக்ஸ்கவேஷன் இங்க பிக்சர்ஸ் இருக்கு. எக்ஸ்கவேஷன் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். ஜான்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். 3 மாசம் ஆச்சு. மொத்தம் 1,85,000 cubic meter எக்ஸ்கவேஷன் பண்ணோம். மொத்தம் கிரவுண்ட் லெவல்ல இருந்து 12 மீட்டர் இடத்துல போனோம். எங்க ராம்லா இருக்காங்களோ அங்க மட்டும் 14 மீட்டர் வரைக்கும் கீழே வரைக்கும் போனோம். ஸோ மொத்தம் 1,85,000 cubic meter வரைக்கும் எக்ஸ்கவேஷன் பண்ணோம். பண்ணக்கப்புறம் அங்க ஆக்சுவலா அங்க அந்த கொடிக்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு காப்பர் ராட் இருக்கு. அது கீழே வரைக்கும் போகுது, 14 மீட்டர் கீழே வரைக்கும் போகுது. ஸோ அது ஒரு பூஜை மாதிரி பண்ணி அங்க இருந்து அந்த காப்பர் ராட் எடுத்துட்டு வரும் மேல வரைக்கும். அது கரெக்டா ராம்லாவோட கால் வரைக்கும் வந்துருக்கணும் ஃபுல்லா. அதுல மொத்தம் நாங்க 98 பகுதியா பிரிச்சு கான்கிரீட் பண்ணோம். இந்த 2 மாசம் பண்ணோம். ஸோ இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு டெம்பரேச்சர் கண்ட்ரோல். கான்கிரீட் போடும்போது இது மெயின்டைன் பண்ணும் 20 டிகிரி மெயின்டைன் பண்ணும். ஸோ அது ஐஸ் வச்சு பண்ணும், ஸ்டாண்ட் வச்சு பண்ணும். டே அண்ட் நைட் இங்க வேலை 24 மணி நேரம் நடக்குது. காலையில நைட்டு 24 hours நடந்துட்டு இருக்கு சின்ஸ் ஸ்டார்டிங்ல இருந்து. ஸோ அது 2 மாசத்துல பண்ணோம். ஸோ அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த லெவலுக்கு வந்துட்டோம். இதான் ஃபைனலா கான்கிரீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். ஸ்டோன் சொல்லிட்டு கிரானைட் ஸ்டோன் இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க. இது எல்லாமே கிரானைட். இது
நம்ம சவுத்ல இருந்து வந்திருக்கு. ஸோ ஒரு கல்லு வந்து கிட்டத்தட்ட 2.8 டன் வந்து 17,000 கல்லு வச்சு நாங்கள் வந்து ஒன்றா செட் பண்ணிட்டு. ஸோ இது வந்து இன்னொரு 6 மாசம் ஆச்சு. ஸோ இதான் பிளின்ஸ் பண்ணிட்டு எல்லாம் பார்க்குறீங்க இங்கே வந்து. ஸோ இது வந்து நாங்கள் பண்ணோம். இது ஆக்சுவலாக சவுத்ல இருந்து கொண்டு வந்தோம், கர்நாடகால இருந்து. ஸோ ட்ரெயின் மூலியமா கொண்டு வந்து இங்கே வந்து வந்துடணும். இங்கே வந்து யூஸ் ஒரு வேக்யூம் லிஃப்டர் சொல்லிட்டு இருக்கு. கல்லை வந்து வேக்யூம் பவர் வச்சு நாங்கள் வந்து தூக்கி ஒன்றா வச்சோம், 17,000 வச்சோம். தென் அதுக்கப்புறம் வந்து 1 ஜூன்ல இருந்து நம்ம மந்திர கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்குறீங்க மந்திர கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் பை டிசம்பர் எண்டுக்குள்ள வந்து அட்லீஸ்ட் லான்ச்லாம் முடிச்சு தர்ஷனுக்காக ரெடி பண்ணுவோம். ஸோ அந்த கட்டுமான பணிகள் எல்லாத்தையுமே ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு அங்கேருந்து பக்கத்தில் இருக்க ராம்லாலா கோயிலுக்கு எல்லாருமே போனோம். அங்கே எங்கள் கூட வந்த 2 பேர் இந்த மாதிரி சாமி பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குன்று மாதிரி பக்கத்தில் அமைஞ்சிருந்த அனுமார் கோயில் போய் பார்த்தோம்.
நாங்கள் இப்போது அந்த தெரியிற பாருங்கள், அந்த அந்த கோயிலுக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டு வந்தோம். அந்த கோயிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து இப்போ வந்து ஹனுமார் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஹனுமார் கோயில் வந்து அந்த வீடியோலாம் இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கடுத்து நாங்கள் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து முழு அயோத்தியா நகரம். அதாவது கம்பர் வந்து கம்பராமாயணத்தில் சொல்லுவார், அதாவது வந்து பொன்னால் ஆன நகரம் கவலைகளே இருக்காது, அப்படியே ரத்தினங்கள்லாம் குவிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனை அப்படிங்கிறத ஊரை பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக நம்ம ஒவ்வொரு தடவையும் அதாவது வடநாடு போய்ட்டோம் சொல்லுவாங்க நம்ம ஊர் பரவாயில்லைன்னு. அதை நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன். இந்த நாட்டு இந்த பக்கம்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஊர் எவ்வளவோ முன்னேறி இருக்குன்னு தெரியுது. இங்கே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த புராதன சின்னங்கள் மட்டும்தான் ரொம்ப அழகாக இருக்கே தவிர மற்ற ஊர் வந்து ரொம்ப இன்னும் முன்னேறாமல் ரொம்ப வந்து மக்கள்லாம் ஏழ்மையில தான் இருக்காங்க. ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் பார்க்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மாதிரி இருக்கு. ஆனால் ஊர் ஒன்றுமே இல்லை. ஆக்சுவலாக அந்த ரயில்வே ஸ்டேஷனில் மொத்தமே 2 பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் மட்டும் வந்து ரொம்ப பயங்கரமாக கட்டியிருக்காங்க. நம்ம ஒருவேளை அந்த கோயிலெலாம் கட்டினா வந்து லட்சக்கணக்கான பயணிகள் வந்து தினந்தோறும் வருவாங்க. அப்போ வந்து கண்டிப்பாக சமாளிக்க வந்து இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை தான். அது நல்லா தொலைநோக்கு சிந்தோட பண்ணியிருக்காங்க. வெயில் அதிகமாக இருக்குங்க. இப்போதான் காலையில் நைட்டு பனியாக இருந்துச்சு, அதே நேரத்தில் இப்போ வெயிலாக இருக்குது. பின்னாடிலாம் உங்களுக்கு அந்த பனிமூட்டம் இன்னும் கொஞ்சம் இருக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். நான் அடுத்து என்ன இடம் பார்க்க போகிறது தெரியல. பார்க்குற இடத்துல நான் பார்த்துட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாய். இந்த ராமர் கோயிலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் பயணம் செஞ்சு பக்கத்தில் சரையு நதி பார்க்க போனோம். அதுக்கப்புறம் ஒரு மியூசியம் போனோம். அங்கே ராமர் கோயில் தோண்டப்பட்டப்போ கிடைச்ச அந்த பொக்கிஷங்கள் எல்லாத்தையுமே அங்கே வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்கள் அகரமழகன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.